Hi friends, welcome back to our channel Sangai Tamlan Box. இன்னைக்கு நம்ம சேனலோட ஆட்டோ நியூஸ் டெய்லி ஆட்டோ நியூஸோட செகண்ட் எபிசோட். ஸோ வாங்க இன்னைக்கு என்னென்ன ஆட்டோ நியூஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் டெய்லி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்மளோட ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹியூண்டாயோட கிரெட்டா கார் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த கிரெட்டா கார் வந்து ஒரு மைல் ஸ்டோன் செட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சேல்ஸ் வைஸில் அவங்க வந்து 6 lakh யூனிட் சேல் பண்ணியிருக்காங்க. ஹியூண்டாய் கார் வந்து நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவங்க வந்து மார்க்கெட்டில் ஒரு நல்ல லீடிங் பிராண்ட். சென்னையில் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிளான்ட்டே இருக்குது. அவங்க வந்து ஃபஸ்ட்டு கிரெட்டா கார் லான்ச் பண்ணாங்க. 2015 ஜூலையில் லான்ச் பண்ணாங்க. ஸோ இப்போ அதாவது இந்த ஜூனில் வந்து அவங்க 6 lakh யூனிட் சேல் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, லாஸ்ட் இயர் 2020யோட ஆகஸ்டில் அவங்க வந்து 5 lakh யூனிட்ஸ் சேல் பண்ணி முடிச்சிருந்தாங்க. ஸோ வித்தின் அ ஷார்ட் பீரியட்களுக்கு ஒரு 1 lakh கார் அவங்க விற்றுருக்குறாங்க. ஓகே, செகண்ட் நியூஸும் ஹியூண்டாய் கார் பற்றி தான். ஹியூண்டாயோட அல்கசார் அப்படிங்கிற காரை பற்றி நேற்று நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அந்த அல்கசார் கார் மோஸ்ட்லி இந்த வர்ற 18ஆம் தேதி லான்ச் ஈவெண்ட்டு வைப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரியே 18ஆம் தேதி லான்ச் ஈவெண்ட் வைக்க போகிறாங்க. அண்ட் மோர் ஓவராக இன்னைக்கு நமக்கு கிடைச்ச டீட்டெயில்ஸ் படி என்னென்ன ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பெட்ரோல் டீசல் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 18 வேரியண்ட் அது வந்து அல்கசார் கார் வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஐ மீன் பெட்ரோல் கார் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பெட்ரோல் காரில் வந்து உங்களுக்கு 6 சீட்டர் ஆப்ஷன் இருக்குது, 7 சீட்டர் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி டீசல்லையும் 6 சீட்டர் ஆப்ஷன் இருக்குது, 7 சீட்டர் ஆப்ஷன் இருக்குது. பெட்ரோலில் 6 சீட்டர் ஆப்ஷனில் வந்து கிட்டத்தட்ட 7 வேரியண்ட் இருக்குது. அண்ட் 7 சீட்டரில் 2 வேரியண்ட்ஸ் இருக்குது. சேம் வே நீங்கள் டீசல் கார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, டீசல் கார்லேயும் 6 சீட்டரில் வந்து 6 வேரியண்ட் இருக்குது, 7 சீட்டரில் 3 வேரியண்ட். இன்ஜினோட ஸ்ட்ரக்சர் என்ன, பெட்ரோல் இன்ஜின் எந்த டைப் ஆஃப் இன்ஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3rd ஜென்ரேஷன் NU இன்ஜினில் 2 லிட்டர் கெப்பாசிட்டி, அதாவது 2000 cc கெப்பாசிட்டி இருக்குது. இதோட பீக் பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 160 ஹார்ஸ் பவர் இருக்குது. அண்டு டார்க் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 191 நியூட்டன் மீட்டர் டார்க். ஸோ நல்ல ஒரு பவர்ஃபுல்லான டார்க் தான் பெட்ரோல் இன்ஜினில். சரி, பெட்ரோல் இன்ஜின் சொல்லிட்டு டீசல் இன்ஜினில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? டீசல் இன்ஜின் வந்து U2 இன்ஜின் அப்படின்னு சொல்கிறாங்க. U2 இன்ஜினில் 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி தான். 1.5 லிட்டர்னா 1500 cc தான். ஆனால் பீக் டார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 250 நியூட்டன் மீட்டர். ஆனால் பவர் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. பவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 115 bhp தான் உங்களுக்கு பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. என்னைய கேட்டால் டீசல் இன்ஜினுக்கு டார்க் தான் முக்கியம். ஏன்னா டீசல் இன்ஜின் வந்து கொஞ்சம் டார்க் இருந்தால் நல்லா ஒரு புஷ் நல்லா கிடைக்கும். ஸோ டார்க் இருக்கிறது ஓகே, ஆனால் பவர் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம்னு என்னோட ஒரு சஜஷன். கம்பெனிக்காரோட மேனுஃபேக்சரிங் ஸ்டாண்டர்ட் வச்சு பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்க்கலாம், வண்டி ஆன் ரோடு வந்ததுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்சால் நான் அவங்களுக்கு அதோட ரிவ்யூ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். 3ஆவது செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷியாம், SIAM, ஷியாம் அப்படின்னா சொசைட்டி ஆஃப் இந்தியன் ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங். அவங்க வந்து ஒரு சேல்ஸ் ரிப்போர்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன சேல்ஸ் ரிப்போர்ட் அப்படின்னா, 2 வீலர் அண்ட் 3 வீலர், டொமஸ்டிக் 2 வீலர் 3 வீலர் சேல்ஸ் ரிப்போர்ட். அதுவும் குவார்ட்டர்லி மந்த் ஆஃப் மே 2021 அந்த லாஸ்ட் குவார்ட்டர், கடைசி குவார்ட்டரில் வந்து எவ்வளோ 2 வீலர் எவ்வளோ 3 வீலர் வந்து சேல் ஆகிருக்கு அப்படிங்கிறது போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 வீலர் மட்டும் அரௌண்ட் 3,52,700 யூனிட்ஸ்க்கு மேலே விற்றுருக்குது. அண்ட் 3 வீலர் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 1,250 வெஹிக்கிள்ஸ் சேல் ஆகிருக்கு. நம்மளோட 4ஆவது செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ பைக்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஹீரோ பைக்ஸ் வந்து XTEC அப்படின்னு ஒரு மாடல் வந்து அவங்க வந்து பேட்டன்ட் வாங்கியிருந்தாங்க. அந்த XTEC பேட்டன்ட் வாங்கினதை இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹீரோ கிளாமர் பைக்கில் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த XTEC அப்படிங்கிறத வந்து கிளாமர் XTEC அப்படின்னு போட்டு நியூ மாடல் அப்கிரேட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து 125cc வருது. 125cc அப்படிங்கிறது
நம்ம இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற ஹோண்டா ஷைன் SP125 அண்ட் ஆல்சோ இந்த பல்சர் 125 இந்த பைக்ஸ்க்கு காம்படிட்டிவாக இறக்கியிருக்கிறாங்க. இதில் மேஜராக அவங்க என்ன டிஃப்ரென்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் அண்டு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வித் ப்ளூடூத் கனெக்ஷனோட கொடுத்துருக்குறாங்க. வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 125cc, கரெக்டாக சொல்லணும்னா 124.7cc இன்ஜின் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இதோட மேக்ஸிமம் பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10.7 bhp பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் டார்க் பார்த்தீங்க அப்படின்னா 10.6 நியூட்டன் மீட்டர் டார்க். இங்கே அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ ரீசெண்டில் நியூஸ் பார்த்துருப்போம். அண்ட் டெஸ்லாவோட பேஸ் வேரியன்ட் என்ட்ரி லெவல் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து இப்போ ஸ்பை ஷாட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாடல் வந்து டெஸ்லா மாடல் 3 அப்படின்னு நேம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டெஸ்லா மாடல் 3யோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் மோட்டாரும் இருக்குது, டுவல் மோட்டாரும் இருக்குது. அண்டு ஆல் வீல் டிரைவ், அதாவது 4 வீலுமே வந்து ஒரே நேரத்தில் டிரைவ் கொடுக்கும். ஃப்ரண்ட் வீல் மட்டும் டிரைவ், ஃப்ரண்ட் வீல் டிரைவ், பேக் வீல் டிரைவ் இல்லாமல் ஆல் வீல் டிரைவ் கொடுத்துருக்குறாங்க. ஆல் வீல் டிரைவ் கொடுத்ததுனால நம்ம வந்து வண்டியோட ஸ்பீடு அண்டு பவர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட பேட்ரி கெப்பாசிட்டி கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் சார்ஜ் நம்ம போட்டோம் அப்படின்னா அரௌண்ட் 423 கிலோமீட்டர்ஸ் நம்ம வந்து வண்டியை ரன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட ஸ்பை இமேஜ் மாடல் 3 டெஸ்லா மாடல் 3யோட ஸ்பை இமேஜ் ஸ்பாட் ஆனது இதில் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன் பாருங்கள். அவங்க டெஸ்லா கம்பெனிலேருந்து இன்னும் அஃபிஷியலாக எந்த ஒரு நியூஸுமே வரல. இது எல்லாமே வந்து லீக்டு இமேஜஸ் அண்டு அதை சம்மந்தப்படுத்தப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் தான். அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பேசலாம். 6வது செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா CB350 இப்போ ரீசெண்டில் லான்ச் ஆனது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ராயல் என்ஃபீல்டு 350 அண்ட் ஜாவாவுக்கு போட்டியாக ஹோண்டாவில் வந்து ஹெச்னஸ் CB350 அப்படிங்கிற பைக் வந்து லான்ச் பண்ணாங்க. அந்த பைக்கில் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட்குள்ளே மேனுஃபேக்சரிங் ஆன பைக்கை மட்டும் அவங்க வந்து ரீகால் பண்ணுறாங்க சர்வீஸ்க்கு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா 4th கியர் மெஷ் ஆகும்போது வர்ற அந்த கவுண்டர் ஷாஃப்டோட அந்த மெட்டல் கிரேட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிருக்கு. அந்த மெட்டல் கிரேட் டிஃப்ரென்ஸ் ஆனதுனால அதை வந்து நாங்கள் மாற்றி தரோம், ஓல்டு குவாலிட்டி சேம் குவாலிட்டிக்கே நாங்கள் வந்து கொடுக்குறோம், டிஃப்ரெண்ட் குவாலிட்டி இல்லாமல் எல்லாமே சேம் குவாலிட்டியாக கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க ரீகால் பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்போ யூனிட் மேனுஃபேக்சரிங் பண்ண யூனிட் அப்படின்னா அரௌண்ட் நவம்பர் 25லேருந்து டிசம்பர் 12 அந்த டேட்டுக்குள்ளே இருக்கிற பைக்ஸ் மேனுஃபேக்சரிங் ஆகி சேலுக்கு வந்த பைக்ஸ்க்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவரைய அந்த ஹோண்டா CB350ல் இவங்க சொன்ன அந்த கம்ப்ளைண்ட் வந்து யாருக்குமே வரல. கியரில் வந்து 4th கியரில் வந்து யாருக்கும் கம்ப்ளைண்ட் வரல. கம்ப்ளைண்ட் இதுவரையே ரிஜிஸ்டர் ஆகலை. ஸ்டில் அவங்க வந்து அவங்க கம்பெனியோட பேர் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ப்ரிகாஷனாக இதை எல்லாமே எடுத்து கொண்டு வர்றாங்க. ஸோ சர்வீஸ் இந்த அளவுக்கு அவங்க ப்ரொவைட் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம். ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டு ஹோண்டாஸ் ஹைனஸ் CB350. அண்ட் ஃபைனலி இன்னைக்கு நம்மளோட ஆட்டோ நியூஸோட லாஸ்ட் நியூஸ்க்கு வந்துட்டோம். இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு நியூஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 15ஆம் தேதி வந்து BMW S1000R அப்படிங்கிற பைக் வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆல்ரெடி இருக்கிற BMW S1000RR சூப்பர் ஸ்போர்ட் பைக்கோட எப்படி சொல்கிறது ஒரு பிரதர் மாதிரினே நம்ம வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா சேம் அதே 1000cc இன்ஜின் தான். அந்த சேம் இன்ஜினை வந்து நல்லா டியூன் பண்ணி ஒரு நேக்கடு ஸ்ட்ரீட் ஃபைட்டருக்கு எப்படி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வண்டியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. வண்டியோட இமேஜ் கொடுக்குறேன் பாருங்கள், பார்க்கவே வண்டி செம்மையாக இருக்குது. இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000cc இன்ஜின், 165 bhp அண்டு டார்க் பார்த்தீங்க அப்படின்னா 150 நியூட்டன் மீட்டர் டார்க். கிட்டத்தட்ட ஒரு காரை விட வேகமாக போகிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. அண்டு இதில் சூப்பரான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கண்ட்ரோல் கொடுத்துருக்குறாங்க. அண்டு ரைடிங் மோட்ஸ் கொடுத்துருக்குறாங்க, ட்ராக்ஷன் கண்ட்ரோல், வீலி கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ப்ரைஸ் எவ்வளோ அக்ரெசிவாக வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து
17.9 lakhs. இதுலேயே வந்து S1000R Pro M Sport அப்படின்னு ஹையர் வேரியன்ட் இருக்குது. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரவுண்ட் 22.5 lakhs. ஸோ ப்ரைஸ் தான் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தெரியுது. இன்றைக்கி வந்த ஆட்டோமொபைல் நியூஸில் எதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் தேடி எடுத்துருக்கிறேன். ஸோ இதே மாதிரி டெய்லி உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். நீங்களும் எனக்கு உங்களோட முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் சப்போர்ட்லாம் ரொம்பலாம் இல்லை, ஜஸ்ட் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்படி ஒருத்தன் இருக்கிறான், டெய்லி ஆட்டோமொபைல் நியூஸ் போடுறான், ஸோ நம்ம ஆட்டோமொபைல் நியூஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலில் பார்த்தா நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சஜஸ்ட் பண்ணலாம். இது மட்டும்தான் நீங்கள் எனக்கு செய்கிற ஒரு பெரிய உதவி. ஸோ தேங்க்யூ கைஸ், see you in the next video. நாளைக்கு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இட்ஸ் பை ஃப்ரம் விமல்.